ஏரோப்ளைன் மூலம் நெட்வொர்க் யூஸ் ஆகாமல் யூஸ் ஆகாதா? கண்டிப்பாக முடியும். யாருக்கும் தெரியாமல் நம்மளை ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வந்துடுங்க. ஃபஸ்ட்டு டயலர் பேட் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள், அந்த நம்பரை அப்படியே டைப் பண்ணுங்கள். மேலே டாப்பில் ஃபோன் இன்ஃபர்மேஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். மொபைல் ரேடியோ பவர் அது ஆனில் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா ஏரோப்ளைன் மோடு போட்டிங்கன்னா அது ஆஃப் ஆயிரும். அதை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இப்போ நெட்டு யூஸ் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஆன் பண்ணதுக்கப்புறம் மேலே நெட்டு யூஸ் ஆகும் பாருங்கள். வந்துருச்சா நெட்வொர்க் ஸ்பீடு? இப்போ பாருங்கள் மேலே நெட்டு காமிக்குது. நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படின்னா எங்க அம்மாக்கு ஒரே பயம். அதுதான் தம்பி குச்சி மாதிரி எத்து சுத்தினா ரங்கராட்டினம் தான். உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.